குட் மார்னிங் மாதாஜி. குட் மார்னிங். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு வந்து சாம்பார் தான். ப்ரக்கோலி வந்து தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். நம்ம காலிஃப்ளவரில் பண்ணுவோம்ல, அதே ப்ரக்கோலியில் பண்ணிவிட்டு ரசம். ஓகே, அதான் இன்றைக்கி சமையல். இப்போ சாதம் வடிக்க போகிறேன். சாதம் வந்துடுச்சு, பருப்பு போட்டாச்சு, பருப்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ப்ரக்கோலியும் கழுவி வச்சாச்சு. இதுதான் அப்படியே மசாலா மாதிரி பண்ண போகிறேன். என்ன சொன்னோம்? ப்ரக்கோலியா? ப்ரோக்கோலி. ஏன் ஒரு இடமா இருக்கியா? சாதம் வடிக்க காட்சி எதனா வச்சிடறேன்ப்பா. அந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், இப்போ சாதம் வடிக்கிறதுக்கு ரெடி பண்ணுமா, அதனால் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஏறவாடெல்லாம் செய்யணும். இதுதான் சாதம் வடிக்கிறேன் இன்னும். அதனால இப்போ சாதத்தை எடுத்துக்கலாம். சாதம் வந்து போச்சு. சாதம் வச்சிடறேன். அவ்வளோதான். இது நான் புது சாமா போடுற ட்ரேவா? சோபி ஆர்டர் பண்ணியிருந்தேன், நல்லா தெரியாதுன்னு. நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே ஒன்று ஆர்டர் போட்டான். ப்ராக்லி 65 ஆமா? 65 இல்லை, அந்த நம்ம கறி செய்வோம்ல, கறி மசாலா மாதிரி. அது ஏன்னா சாம்பாருக்கு மசாலாவோட இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் அப்படி செய்ய போகிறேன். ஓகே, நல்லாயிருக்கும் அப்படி செஞ்சேன். காலிஃப்ளவர் மசாலா, ப்ரக்கோலி மசாலாலாம் நல்லாயிருக்கும். இது 5 கிலோ 100 ரூபான்னு வந்தது வெங்காயம். வெளியே வாங்கினேன், கொஞ்சம் குட்டி, ஆனால் புது வெங்காயமாக தான் இருக்குது. பிஞ்சா காஞ்ச வெங்காயமாக தான் இருக்குது. 5 கிலோ 100 ரூபாய்க்கு தராங்களேன்னு வாங்கிட்டேன். காலியாக ஆயிடுச்சு. பருப்பு ரெடி. சாம்பார் முடிஞ்சிச்சா? இதோ இந்த காய் இன்னும் கொஞ்சம் வெந்தோடனே எடுத்து ஊற்றிடுவேன். ஊற்றிட்டா சாம்பார் ரெடி ஆகிடும். சாம்பார் ரெடி ஆன உடனே நம்ம காலிஃப்ளவர் வச்சு ப்ரக்கோலி ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இல்லைம்மா? ஆரம்பிக்கலாம். சாம்பார் ரெடி. கடாய் வச்சாச்சு. கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சம் சோம்பு, பட்டை ஒரு துண்டு, லவங்கம் 2, ஒரு சின்ன அன்னாச்சி முக்கோட ஒரு சின்ன துண்டு, அது போட்டுடலாம். கொஞ்சம் தூரம் நிலுப்பா. இப்போ கட் பண்ண வெங்காயம், நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு, இப்போ தக்காளி, நல்லா பழமான தக்காளி ஒன்று போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா 2 உடச்சி போதும். கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ப்ரக்கோலி கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா குழக்குழன்னு வேகக்கூடாது, நெத்தாக இருக்கணும். அதனால் பெருசாக போட்டிருக்கேன்.
1/2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, அவ்வளோதான். உப்பு ஏற்கனவே போட்டாச்சு. இதை அப்படியே நல்லா தடவி விட வேண்டியதுதான். தண்ணியெலாம் ஊற்ற வேணாமா? கொஞ்சம் தெளிப்பேன், ஊற்ற தேவையில்லை. இது நல்லா சீக்கிரம் வெந்துடுறது தான், சாஃப்டாகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி தெளித்தா போதும், தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் எல்லாம் சேர்ந்து. கடைசியாக கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடிடலாம், நல்லா புசு புசுன்னு வந்துடும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி மேலே போட்டுடலாம். மசாலா, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். நான் ஒரே ஒரு ப்ரக்கோலி செய்கிறேன். நிறைய 2-3 ப்ரக்கோலி செஞ்ச நிறைய பேருக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெங்காயம் தக்காளி மசாலா போட்டுக்க வேண்டியதுதான். ஒன்றுத்துக்கு மசாலா இவ்வளோ போதும். இப்போ தண்ணி ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம், அவ்வளோதான். இது அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்துச்சுன்னா திறந்து பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தெளித்த தண்ணிக்கு இவ்வளோ வந்திருக்கு பார்த்தியா? தண்ணி ஊற்றினா என்ன ஆகும்? கொலன்னு ஆகிடும். இந்த மாதிரி தண்ணி தெளித்து தான் இந்த மாதிரி பண்ணணும். கம்மி தீயிலே இருந்தது, இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட் வைக்கிறேன். ரொம்ப பச்சையாக இருந்ததா போடும்போது இது வெந்து கலர் மாறிடுச்சு போய். அவ்வளோதான். தண்ணி கொஞ்சம் சுண்டுச்சுன்னா ப்ரக்கோலி மசாலா ரெடி. சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் ப்ரக்கோலி மசாலா. இன்னும் கொஞ்சம் இந்த தண்ணி மட்டும் சுண்டுட்டோம். வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இனி கம்பு, கேழ்வரகு அரிசி வந்துட்டேன், ரெடி பண்ண வேண்டியது தான். கம்புல அடை, கேழ்வரகு அடை, கூழ் இதெல்லாம் தான் இனி. ப்ரக்கோலி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே நான் பவுலில் மாற்றிடலாம். லட்டூஸ் கிச்சனில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? சிம்பிள் லஞ்ச் தான். என்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ப்ரக்கோலி மசாலா, கத்திரிக்காய் சாம்பார், தயிர், ரசம், நெய், பருப்பு பொடி, சுட சுட சாதம், சாப்பிட்ட அப்புறம் சாப்பிட்றதுக்கு தர்பீஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். மாதிரி ப்ரக்கோலி மசாலா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.